எவ்வளவு தைரியம் இருந்தா தூக்கத்துல இருக்க என்ன ட்ரிகர் பண்ணிட்டு குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்க. அமைதியா இருக்கிறனால இந்த கர்ரீஸ் அசால்ட்டா மட்டும் நினைச்சிடாத. இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் ட்ரௌசி மூட்ல இருக்கிறனால தப்புச்ச மாவனே. என் மொத்த தலை விட்றா என்ன? டேய் விட்றான்னு சொல்றேன்ல, எனக்கு நீச்சல்லாம் தெரியாது. அடே நீச்சல் தெரியாதுடா சொட்ட. போடா லூசு. இந்த குட்டி காலை வச்சுட்டு நான் நடக்கிறதே பெருசு, இதுல நீச்சல் வேற அடிக்கணுமாமா. ஸ்டூபிட் ஃபெல்லோ. என்னடா ஃபிஃபி பலத்த யோசனையில இருக்கிற போல? ஓனரம்மா, எனக்கு ஒரு டவுட்டு. என்ன டவுட்டுடா சொல்லு, நான் கிளியர் பண்ணி வைக்கிறா. இல்ல பிறக்கும் போதே லூசாதான் பிறந்தியா இல்ல பிறந்ததுக்கு அப்புறம் லூசா பூனியான்னு தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.